ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டம்மு டும்முன்னு சும்மா அதிரடியாக தாங்க நம்ம வீடியோ இருக்க போது. நம்ம தோட்டத்தில் அடர்ந்து படர்ந்திருந்த பல மரங்களை அப்படியே பழனிக்கு மட்டும் போட்ட மாதிரி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி விட்டாச்சு. மரங்களுக்காக நம்ம என்ன வேலைகள்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஏங்கண்ணே, நம்ம தோட்டத்தில் இந்த ஓரம் மரம்லாம் இடம் இருக்குதுல்ல, கம்முன்னு ஒரு 4-5 தேக்கு மரத்தை வச்சு விட்டா என்ன, ஒரு 25-30 வருஷம் கழிச்சு நல்ல காசும் ஆகும். அப்படியே நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு கட்டில் மத்தியெல்லாம் தேக்கு மரத்துலேயே செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். செலவும் மிச்சம் இல்லை. எங்க மாமா, நம்ம வீடெல்லாம் கட்டணும்னா சின்ன வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த கதவு ஜன்னலை அப்படியே தேக்கு மரத்துலேயே போட்டு பளபளன்னு இருக்கணுங்க வீடே பார்க்கறதுக்கு. ஆனால் என் கனவெல்லாம் எப்போ நிறைவேறுமோ தெரியல போங்க. என்னங்க, நம்ம வந்து பெட்டு மெத்தையெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னாவே அது பர்மா தேக்காக தாங்க இருக்கணும். எல்லாரும் சொல்கிறாங்க சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. சீக்கிரமாகவே நம்ம பர்மா தேக்கில் இந்த பெட்டு மெத்தையெல்லாம் வாங்குறோங்க. இப்படி நிறையா பேருக்கு தேக்கு அப்படின்னாவே ஈர்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறையா பேருக்கு பிடிச்ச தேக்கு மரத்தில் என்ன வேலைகள்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, அப்பா சாமி, இவ்வளோ வேலைகளுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து கட்டில் மெத்தையெல்லாம் செஞ்சு வருதா அப்படின்னு நம்ம நினைப்போம். பார்க்கலாம் வாங்க என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத. ஆனாங்க, நம்ம லைஃப்லையும் நிறைய திறமைசாலிகள்லாம் பார்த்துருப்போம். இவ்வளோ திறமை இருக்கிறவங்களெல்லாம் லட்சத்தில் ஒருத்தர் தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். என் லைஃப் டைமில் நான் பார்த்ததே இல்லை. யூஸ்வலாக மறையிறவங்களை பார்த்துருப்போம். ஆனால் இவ்வளோ ஹைட்டில் கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் அந்த கிளைகள்லாம் வெட்டி விடுறாங்க பார்த்தீங்களா, நிஜமாவே சான்ஸ்லெஸ் தான். நம்ம வந்து இந்த தேக்கு மரம் வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 33 வருஷமே இருக்கும். மரம் சின்னதாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளே ஏணி வச்சு சைடில் அந்த கிளைகள்லாம் வெட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம். நான் முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள் தேக்கு மரத்தை பற்றி. ஸோ முன்னாடி மரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மரம் கிட்டத்தட்ட ஒரு 60 அடிக்கிட்டே வளர்ந்துருக்கும். நல்லா ஹைட் போய் படர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இது வந்து நம்மளால் வெட்டவும் முடியல, ஆட்கள் தேடி தான் நம்ம வந்து வெட்டுற மாதிரி இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் ஆட்கள் பிடிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். தேக்கு மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மரம் எந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக கிளைகள்லாம் சைடில் போகாமல் இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு மரத்தோட காஸ்ட்டும் அதிகமாகும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் மரம் வளர்க்குறாங்க அப்படின்னாவே அந்த கிளைகளை வந்து சின்னதுலேருந்தே சைடில் வெட்டி விட்டுக்கிட்டே வருவாங்க. நீங்கள் அந்த வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மரம் வெட்ட வராங்க ஒரு வீட்டுக்கு அப்படின்னாவே விறகுலாம் இவங்களே எடுத்துப்பாங்க. அவங்க எடுக்கிற விறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்கிற வேலைக்கு வந்து கூலி கட்டுப்படி ஆகுது அப்படின்னா நம்ம வந்து காசு தர தேவையில்லை. அவங்களுக்கு வந்து விறகு மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இல்லை பத்தாது, ஏன்னா செஞ்ச வேலைக்கு வந்து விறகு கட்டுப்படி ஆகாது அப்படின்னா நம்ம வந்து கூலி தர மாதிரி இருக்கும். ஸோ நம்மளது வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மரங்களும் வெட்டினா தான் நமக்கும் எவ்வளோ கூலி ஆகும் அப்படிங்கிறதும் தெரியும். நம்ம வந்து வேப்ப மரம், சரக்கொன்றை, கொஞ்சம் நிறைய மரங்கள் வந்து வெட்டலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கோம். காலையில் கிட்டத்தட்ட ஒரு 7:30 வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த மரத்துக்கான வேலை மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 3-4 மணி நேரம் செஞ்சுருப்பாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு கிளைகளாக வெட்டி விட்டுட்டே இருந்தாங்க தனித்தனியாக. ஆனால் இந்த வேலையுமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும், எந்த கிளையை வெட்டி நம்ம கரெக்டாக வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு. நம்ம தெரியாமல் எல்லா கிளையும் வெட்டி விட்டுட்டோம் மொட்டையா அப்படின்னாலும் பார்த்திங்கன்னா மரம் தளைஞ்சு வராது. ஸோ அதையுமே பார்த்து கரெக்டாக வெட்டி விடணும்னு சொன்னாங்க. இங்கே பாருங்களேன், அப்படியே மேலேருந்து பெரிய கிளையாக விழுகவும் அப்படியே தென்னை மரத்து மேலேயே விழுந்துருச்சு. நல்ல வேலைப்பா, நம்ம மரத்துக்கு எந்த டேமேஜும் ஆகலை. ஆனால் அந்த சைடில் தாரோட ஒரு வாழை மரம் சாஞ்சிருச்சு, ஒரு குட்டி பாக்கு மரமும் கீழே விழுந்துருச்சு. நம்மளாம் மரம்லாம் வைக்கிறோம் அப்படின்னாவே நல்லா பிளான் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் நாம் இந்த மரம் வச்சு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 33 வருஷம் இருக்கும். அப்போல்லாம் இந்த தோட்டத்தில் வந்து ஃபுல்லாகவே கரும்பு மஞ்சள் தான் போட்டுட்டு இருந்தோம். பாக்கு மரம் வாழையெல்லாம் வைப்போம் அப்படின்னு கனவுல கூட நினச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் வேறு வழியே இல்லை, மரம் நல்லா ஹைட்டு போய் படர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கண்டிப்பாக வந்து கிளையெல்லாம் வெட்டி விட்டே தான் ஆகணும். ஸோ 1-2 மரம் டேமேஜை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வாழை மரம் அப்படியே பாதி தூக்கி நிறுத்தியாச்சு, அப்படியே தாரோடு இருக்குது. ஓரளவுக்கு காப்பாற்றி கொண்டு வந்துடலான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வெட்டும்போது பார்த்திங்கன்னா அப்படியே கிளையெல்லாம் டேரெக்டாகவே வெட்டி கீழே விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கயிறு கட்டி இழுத்தாங்க. நிஜமாவேங்க, நம்மளால் அண்ணாந்து 5 நிமிஷம் கூட பார்க்க முடியல, அவ்வளோ ஹைட்டு மரம். ஆனால் இதுக்கும் தனி திறமை வேணும் பாருங்களேன். கரெக்டாக அந்த கிளையில் வந்து எப்படி வச்சா விழுக மாட்டோமோ அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம வந்து மரம் ஃபுல்லாகவே இப்படி மொட்டையாக தான் வெட்டி விட போகிறோம். அந்த கிளைகளே இல்லாத அளவுக்கு சுத்தமாக வெட்டி விட போகிறோம். ஏன்னா இது கரெக்டாக இந்த கார்த்திகை மார்கழியெல்லாம் பார்த்திங்கன்னா குளிர்காலம் இல்லையா,
இந்த மாதத்தில் நம்ம மரத்தெல்லாம் வெட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா தளைஞ்சு வந்துடும் அப்படிம்பாங்க அந்த பனிக்காலத்துக்கு. ஸோ அந்த பிளானில் தான் நம்ம எல்லா மரத்தையுமே வெட்டி விட்டுட்ருக்கோம். உயர்ந்த மனிதன் மாதிரி பாருங்களேன், எவ்வளோ ஹைட்டில். நிஜமாவே இவங்களாம் தான் ரியல் லைஃப் ஹீரோ அப்படின்னு சொல்லணும். இந்த இமேஜை பாருங்களேன், ஏதோ ஒரு வரைபடம் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. நிஜமாவே இதெல்லாம் லைவாக பார்க்க கொடுப்பன வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் இருந்தது. மேலே ஒரு கிளைகளை வெட்டவே பார்த்தீங்கன்னா இவங்க பாருங்களேன், கீழே ஃபுல்லாக விறகு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறாங்க. ஓரளவுக்கு நார்மல் சைஸ் விறகு மட்டும்தான் எடுக்கிறாங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா தனியாக இங்கே போட்டாங்க. இவங்களுமே வந்து ஒரு புரோக்கர் மூலமாக விறகு வந்து சேல் பண்ணிடுவாங்க போல். மேலே போக போக பார்த்தீங்கன்னா அந்த கிளைகளை வந்து கயிறு கட்டி தான் விடுறாங்க. நல்லா அந்த வடக்கயிறு மாதிரி பெருசாக இருக்குது. வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே, நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அப்படியே கயிறு கட்டி மேலே இருக்கிற கிளையெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இவங்களுக்குலாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி கீழே கொண்டு வந்தால் சேஃபாக இருக்குமோ அந்த மாதிரி சூப்பராக கொண்டு வந்துட்டாங்க. அதுவும் இந்த லாஸ்ட்டு கிளையெல்லாம் பாருங்களேன், இப்படி சிங்கிள் தான் இருந்தது. அதுலேயுமே கயிறு கட்டி அதையும் அழகாக இறக்கி விட்டாங்க. சைட்லலாம் கிளையெல்லாம் வெட்டினதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மெஷின் மேலே கொண்டுட்டு போய் கரெக்டாக எப்படி அறுக்கணுமோ அறுத்தும் விட்டாங்க. இது வந்து கீழே தென்னை மரத்தில் கயிறை சுற்றிக்கிட்டாங்க, அப்போ தான் ஈஸியாக பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. சுற்றிட்டு லைட்டாக விடவும் அப்படியே அழகாக கீழே போய் விழுந்துருச்சு. இப்போ அதே கயிறில் பாருங்கள் மிஷின் வந்து மேலே போகுது. ஸோ எந்த மாதிரி கட் பண்ணி விட்டால் கரெக்டாக வருமோ அது ஃபுல்லாகவே அறுத்து விட்டுட்டு வந்துட்டாங்க. இருக்கிறதுலையே பெரிய டாஸ்க் பார்த்திங்கன்னா அவ்வளோ உயரத்தில் அந்த மிஷினையே வச்சு பேலன்ஸ் பண்ணுறது தான். ஆனால் அதையுமே சூப்பராக பேலன்ஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக அந்த மரத்தை வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. ஆனால் எங்களுக்குலாம் கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா மரம் வெட்டுறாங்களோ இல்லையோ சேஃபாக வந்து வந்துடணும் அப்படின்னு தான் இருந்துச்சு. இந்த மரமும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வச்சு 30 வருஷம் இருக்கும். அந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மொட்டையாக க்ளீன் பண்ணி விடலாம் அப்படிங்கிற பிளான் தான். இந்த இடத்துல பாருங்களேன் 2 மரம் இருக்குது. இது ரெண்டுமே அடியோடு அறுத்தரலாம் அப்படின்ட்டு. வீடு கட்டணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சேல் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் 2 மரமும் ஒரே ஏஜ் தான் ஆகுது. ஆனால் இது பாருங்களேன் அந்தளவுக்கு ஊறவே இல்லை. சுற்றளவு வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மண்ணு வாக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வந்து ஃபுல்லாகவே பாக்கு மரம் இருக்கனால நிழல் கட்டிக்கிட்டு நமக்கு இங்கே என்ன வெள்ளாமல் வச்சாலும் நல்லா வரமாட்டேங்குது அப்படின்ட்டு ஃபுல்லாகவே வெட்டி விடுறோம். இதுவுமே பாருங்களேன் அடியோடு அறுத்தோம் அப்படின்னாலுமே சைடில் அந்த கிளையெல்லாம் வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் அடியோடு அறுக்குறாங்க. இது பாருங்கள் நிறைய கிளை இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா அப்பப்போ கரெக்டாக நம்ம அறுக்கி விட்டோம் அப்படின்னா மரம் வெட்டுறது போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மரத்துக்கும் பார்த்திங்கன்னா அப்படியே கயிறு கட்டி மேலே கிளையை மட்டும் கீழே இழுத்து விட்டாங்க. இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா அடியோடு அறுக்க போகிறோம். அப்படியே
கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் வேலை செஞ்சுருப்பாங்க. இந்த 3 மரம் அறுத்து எல்லாம் கிளையெல்லாம் வெட்டுறதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா 2 நாள் ஆயிடுச்சு. அது பரவாயில்ல விடு. மாதிரி 50 மரம் அன்னைக்கு சாஞ்சது நாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண கடைசியாக பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு பெரிய பாக்கு மரம் அப்படியே சாஞ்சிருச்சு. இவங்களும் ரொம்ப முயற்சி பண்ணி சென்டரில் தான் வரணும் அப்படின்னு இழுத்தாங்க. ஆனால் கடைசியில் அது முடியல. பட்டு நமக்கு சேஃபாக இருந்தால் போதும். இப்போ ஒரு பாக்கு மரம் வந்து வேறு வழியே இல்லை. அந்த இடத்துல நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா காற்றுலலாம் பார்த்திங்கன்னா 50-60 மரம் அப்படியே சாஞ்சிச்சு. பட் அதுக்கு வந்து நம்ம மனசை கொஞ்சம் தேத்திக்கலாம். பட் இதுதான் பிரச்சனை. நம்ம இந்த மாதிரி இடைஞ்சல மரம் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வெள்ளாமல் வைக்கும்போது கொஞ்சம் பிரச்சனையாகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம தேக்கு மரம்லாம் வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் பிளான் பண்ணி ஃப்யூச்சரில் வந்து எப்படி கட் பண்ணும்போது இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்து சேஃபாக வச்சுக்கணும். மரத்தை கட் பண்ணிவிட்டு சைடில் இந்த கிளையெல்லாம் இருக்குது இல்லையா, அதையுமே அவங்க கட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இடத்த எப்படி யூஸ் பண்ணிக்கிறோமோ பண்ணிக்கலாம். இவங்க வேலை வந்து கட் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான். விறகு வந்து நம்ம எது வேண்டாங்கிறோமோ அதை எடுத்துகிட்டு போய்ப்பாங்க. நம்ம தேக்கு மரமே வேணும் அப்படின்னாலும் அவங்க ஒரு அமௌண்ட் கொடுத்து எடுத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து மரம் வேணும் அப்படிங்கிறனால இவங்ககிட்ட கொடுக்கல, விறகு மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அடுத்து இந்த சைடு இருந்த மரத்தையும் அப்படியே கீழே சாச்சாச்சு. பட் இது சாய்க்கும் போது எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படியே சேஃபாக ஒரு சைடு சாச்சாச்சு. மோஸ்ட்லி தேக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டுமே சூட் ஆகும் அப்படிம்பாங்க. வின்டர்னால் அப்படியே கொஞ்சம் வார்மாக இருக்கும், அதே மாதிரி கொஞ்சம் சம்மர்னால் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் மோஸ்ட்லி வந்து தேக்கு மரம் வந்து அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேப்ப மரத்தையுமே பாருங்கள் அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து மேலே ஃபுல்லாக வெட்டி விட்டாச்சு. ஸோ இந்த விறகுமே தனியாக எடுத்து போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து தென்னை மரமுமே பார்த்திங்கன்னா சிறை எடுக்கிறது அப்படிம்பாங்க. மட்டையெல்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாக வெட்டி விட்டாங்க அப்படின்னா மரம் நல்லா காய் பிடிக்கும் அப்படிம்பாங்க. ஸோ நம்மளுக்கு 2 தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா காயே பிடிக்கல. 10 வருஷம் ஆச்சு வச்சு 1-2 காய் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப இடைஞ்சலாகவும் இருந்தது. சரி நாங்களும் ரொம்ப நாளாக காய் பிடிக்கும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. சரி வேறு மரம் வச்சு விடலாம் அப்படின்ட்டு அதையுமே இப்போ வந்து வெட்டிகிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே அடியோடு வெட்டினோம் அப்படின்னா ஃபுல்லாக பாக்கு மரத்தை சாய்க்கிற மாதிரி இருக்குது. அதனால் மேலே குருத்தை மட்டும் வெட்டி விட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக மரம் அப்படியே செத்துரும். நமக்கு வந்து பாக்கு மரத்துக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. ஸோ அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா மரத்தை வந்து பாதி பேர் ஃபுல்லாக அந்த சிறையை எடுத்துகிட்டு இருக்காங்க, மட்டையெல்லாம் வெட்டி விட்டுட்டு இருக்காங்க. இது வந்து 2 மரம் மட்டும் பார்த்திங்கன்னா குருத்தை அப்படியே வெட்டி விடுறாங்க. இன்றைக்கி நம்ம வந்து தென்னஞ்சோறுமே சாப்பிட்லாம். ஏன்னா மோஸ்ட்லி தென்னை மரம் அறுக்க வந்தாங்க அப்படின்னா நம்ம கேட்டோன்னா மிஷினில் வந்து எடுத்துற மாட்டாங்க. இவங்களே வந்து சொன்னாங்க தென்னஞ்சோறு வந்து வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க காலையில் ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. ஸோ கரெக்டாக 5 நிமிஷம் தான் படப்படப்படன்னு வெட்டி எடுத்து கொடுத்தாங்க. இதுவுமே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மெஷின்லேயே எடுக்க முடியல, ஏன்னா ஆயில் ஸ்மெல் வரும் அப்படின்னாங்க. அதனால் வந்து பாதி மட்டும் ஓரமாக வெட்டி விட்டு ஃபுல்லாகவே அருவாலில் தான் எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் இது நல்ல இனிப்பாக இருந்தது. தென்னங்குருத்தில் அப்படியே தெம்பாக சாப்பிட்டு அடுத்த வேட்டை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற மரம்லாம் தான். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப படர்ந்து ரொம்ப கிட்ட மரம் இருக்கவும் பார்த்திங்கன்னா இதெல்லாம் தானாக விதை விழுந்து முளைச்ச மரம் தான். நம்ம வந்து பிளான் பண்ணிலாம் வைக்கல. ஸோ ரொம்ப அடர்த்தியாக ஒரு மரத்துக்கு ஒரு மரம் ரொம்ப இடிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரக்கொன்றையுமே ஃபுல்லாக மொட்டையாக வெட்டி விடலாங்கிற பிளான் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க பக்கத்தில் இருக்கிற மரம் ரொம்ப இடிச்சுக்கிட்டு இருக்குது, வளர விடாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் மரத்தை மட்டும் அப்படியே வேரோடு எடுத்துட்டோம். ஆனால் இவங்க சொன்னாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சரக்கொன்றை அப்படின்ட்டு, அருவாலெல்லாம் வெட்டவே முடியலன்ட்டு. இவங்ககிட்ட இருந்த அருவா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது, அதுலேயே வந்து வெட்ட முடியல அப்படின்னாங்க. கடைசியில் மிஷினில் தான் அறுத்து எடுத்தாங்க. ஸோ ஃபைனலாக அப்படியே வீடே பார்த்திங்கன்னா அப்படியே விரிச்சோடி இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தளைஞ்சு வந்துடும். நான் தளைஞ்சு வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் அப்படியே ப்ளைனாக இருந்தது. இங்கே சைடில் பார்த்திங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருந்தது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி வந்து வேப்ப மரம் இருந்தால் நல்லது அப்படிம்பாங்க. என்ன ரீசனே தெரில, ரொம்ப காஞ்சு போயிடுது. சரி அதையுமே க்ளீன் பண்ணி நல்லா வெட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா தளைஞ்சுக்கோ அப்படின்னு. ஸோ 2 நாள் உழைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ விறகு வந்து சேகரிச்சிருக்காங்க. ஆனால் சரக்கொன்ற மரம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் அப்படின்னாங்க. நல்லா இருந்தது அந்த மரமே பார்க்குறதுக்கு, நல்லா அப்படியே ஒயிட் கலரில் உள்ள. ஸோ நம்ம பெரிய தேக்கு மரத்துலையும் பார்த்திங்கன்னா நல்லா விரவு இருந்தது, நல்லா பெரிய கட்டையெல்லாம் இருந்தது. ஸோ 2 நாள் உழைப்புக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வளோ விறகு சேகரித்து இப்போ தான் டெம்போவில் வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த மீதி இருக்க குப்பையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம காட்டுக்கு கூட போடலாம் அப்படின்னாங்க. அது வேப்ப மரம்லாம் வந்து நம்ம காட்டில் போட்டு ஓட்டணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. தெரில நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி எதாவது பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். நிஜமாகவே மிக பெரிய கடின உழைப்பு தாங்க.
நிஜமாக இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே பயங்கரமாக மோட்டிவேட் ஆகுது. கரெக்டாக வெட்டியும் முடித்தாங்க, மழையும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா நம்ம வேப்ப மரத்தில் தான் கொஞ்சம் விறகு அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ வேப்ப மர கட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் கதவுக்குலாம் போடுவாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட கூட ஒருத்தவங்க வந்து இந்த மரம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க 5000 ரூபாய்க்கு. ஆனால் நாங்கள் வந்து தரல அப்படின்ட்டோம். இது பாருங்கள், நிறைய தேக்கு மரம் வந்து பார்த்திங்கன்னா விதை விழுந்து விழுந்து நம்மளது நிறைய முளைச்சிருக்கோம். அந்த பூ மாதிரி காமிச்சு இல்லையா, அங்கங்கே பார்த்திங்கன்னா தேக்கு மரமாக தான் இருக்கும். ஆனால் இதுலேயுமே சொன்னாங்க பர்மா தேக்குக்கும் நார்மல் தேக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ட்டு. எனக்கும் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த குருத்தை வந்து கிள்ளி நம்ம தேய்ச்சி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நல்லா ரெட்டிஷாக ஆகுது அப்படின்னா அது வந்து பர்மா தேக்கு நல்லாயிருக்கும் கட்டை அப்படின்னாங்க. ஸோ நம்மளதும் தேய்ச்சா வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ரெட்டிஷாக தான் வருது. ஆனால் நம்ம வீட்டில் கேட்டால் இது வந்து நாட்டு தேக்கு தான் அப்பயே வச்சது அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அவங்களுக்கும் தெரியல. பாருங்க, இது தேய்ச்சா ஓரளவுக்கு ரெட் ஆகுது கையெலாம். ஆனால் இது பர்மா தேக்கா இல்லையா நிஜமாவே தெரியல. தெரிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள். ஆனால் வாசமாக இருந்தது நல்லா. தேய்ச்சி நம்ம அப்படியே மருதாணி மாதிரி இருந்தது லைட்டாக வாசம். பட் எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சு. இந்த சைட் பாருங்கள், இப்போ தான் அப்படியே ஒரு குச்சி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த சைடு இருந்த முருங்கை மரம்லாம் நான் உங்களுக்கு முன்னாடி வீடியோஸில் காமிச்சிருப்பேன். ஃபுல்லாக தடத்தில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஃபைட்டிங்காக இருக்குது. ஏன்னா இந்த தடத்தில் போக வரத்துக்கலாம். அதனால் ஃபுல்லாகவே முருங்கை மரத்தையுமே எடுத்துகிட்டு வேறு கன்று குட்டியாக வைக்கலாம் அப்படின்ட்டு. இங்கே ஒரு நாட்டு நாவல் மரம் இருந்தது, அதையுமே இப்போ தான் கட் பண்ணி விட்டுருந்தோம். அது குட்டியாக தான் இருந்தது. அந்த சைட் பாருங்களேன், ஹைப்ரிட் நாவல் மரம் ஒன்று பெருசாக தென்னை மரத்தோட ஹைட்டாக போயிட்டு இருந்தது, காயே பிடிக்காம. ஸோ அதையுமே வெட்டி விடுங்க, நல்லா தளைஞ்சு காய் பிடிக்கும் அப்படின்னாங்க. அதையுமே வந்து மொட்டையாக வெட்டி விட்டாச்சு. இங்கே மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 3 பலாமரம் வச்சுருக்கோம். எல்லாம் பலாமரம் இருக்குன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் எப்போ காய் பிடிக்கும் அப்படின்னு தெரியல. ஸோ நானும் வந்து ரொம்ப நாளாக நாவல் பழம் வந்து சீக்கிரமாக காய் பிடிச்சிரும்னு ஆசையாக இருந்தேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெட்டி விட்டுருக்காங்க. பட் இதெல்லாம் சூப்பராக தளைஞ்சு வந்து காய் பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இன்னும் எங்களுக்கு இருக்குது. ஸோ அப்படி ஒரு நாள் வரும், கண்டிப்பாக வந்ததுன்னா நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ தான் இங்கே ஒரு குட்டி பலாமரம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த சைடு ஒரு 2-3 பலாமரம் வச்சுருக்கோம். மரம் இருக்குது. மை ஹஸ்பண்டை பாருங்களேன், சும்மா இருக்குதுன்னு நாங்கள் பேருக்கு சொல்லிக்குவோம், ஆனால் காய் பிடிக்காது அப்படிங்கிறாரு. பட் எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக ஒரு நாள் நாவல் பழம் பலாப்பழம்லாம் இங்கே கொத்து கொத்தாக காய்க்கும் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களுமே மரத்தை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். ஸோ நானும் கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சு. நெக்ஸ்ட் இதோட ஒரு சூப்பரான வீடியோட திரும்ப உங்களை சந்திக்க வரேன். பை.